ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்மளோட வெயிட்டை கெயின் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போட சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில சிஸ்டர்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் உங்களை வெயிட் கெயினுக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோச்சிக்கவும் செஞ்சாங்க. அந்த சிஸ்டருக்கு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நான் சாரி சொல்லிக்கிறேன். வீடியோ போடுறது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் நம்மளோட சேனலில் வெயிட் கெயினுக்கும் பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணி இருக்கேன். ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நம்மளோட வெயிட்டை கெயின் பண்ணிக்கிறதுக்கான சூப்பரான ஒரு ட்ரிங்க் பார்க்க போகிறீங்க. இந்த ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐகான் இருக்கும் இல்லையா, அதையும் ப்ரெஸ் பண்ணும்போது நான் நியூ வீடியோ போட்டேன் அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட வெயிட்டை சடனாக கெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த ட்ரிங்க்கை நீங்கள் எப்போ குடிக்கணும், எப்படி ரெடி பண்ணணும், இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த ட்ரிங்க் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் தெரியாதவங்களுக்கு இது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதுதான் இது. பாதாம் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பிசின் தாங்க இது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்மளோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த பாதாம் பிசின் பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ்லாம் குடிக்கிறோம் இல்லையா, அந்த ஜூஸ்லலாம் கலந்து குடிப்பாங்க. இது உங்களுக்கு கடைகளில் இந்த மாதிரி கிடைக்கும். இதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்ல பொதன்னு உங்களுக்கு ஒரு மாதிரி வெள்ளை கலரில் க்ரியேட் ஆகி வரும். அதுதான் பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். அதை தான் எடுத்து அப்படியே நம்ம ஜூஸில் மிக்ஸ் பண்ணி குடிப்போம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரோஸ் மில்க்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு சில கடைகளில் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இப்போது இந்த ட்ரிங்க் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நான் பார்த்திங்கன்னா 3 பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். அதுவும் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டி எடுத்திருக்கேன். இது போதுமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ட்ரிங்க் பண்ணி குடிக்கிறதுக்கு. நீங்கள் நிறைய ஊற வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒருவேளை எனக்கு டெய்லி பேசிஸில் இப்படி பண்ண முடியாது சிஸ்டர் அப்படின்னா கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் எடுத்து நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கட்டியை தண்ணி ஊற்றி நல்ல ஒரு 3-4 மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பொதன்னு ஊறி ஒரு ஒயிட் கலரில் ஜெல்லி ஃபார்மில் கிடைக்கும். ஜெல்லினா ஜெல்லி மாதிரி இருக்காது, அந்த ஒரு இதில் இருக்கும். இப்போது வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு முதல் பொருள் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அது பாதாம் பிசின். பாதாம் பிசினை நீங்கள் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி ஒரு 3-4 மணி நேரத்துக்கு வச்சுங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா இதில் பனானா ஆட் பண்ண போகிறோம். நான் இந்த சைஸ்க்கு ஒரு மீடியம் சைஸ்க்கு இருக்கக்கூடிய பனானா எடுத்திருக்கேன். எந்த பனானானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செவ்வாழை, ரஸ்தாளி, எந்த பழமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த பாதாம் பிசினையும் வாழைப்பழத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு சேர்த்து நல்லா நீங்கள் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வாங்க. ரெண்டையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா நல்ல 1 டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் இருக்கும் இல்லையா, அந்த பால் சேர்த்து திரும்ப மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போது உங்களுக்கு ட்ரிங்க் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிருக்கும். 1 டம்ளர் பால் சேர்த்து நான் மிக்ஸி ஜாரில் நல்லா ஓட விட்டு கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு குடிக்கிற கன்சிஸ்டன்சி, லிக்விட் கன்சிஸ்டன்சியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிங்க் கிடச்சிருக்கும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்கலாம். இல்லை எனக்கு இதுக்கு மேலே ஸ்வீட்னஸ் தேவைப்படும் அப்படின்னா ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பனானா சேர்த்துருக்கோம். பனானாவில் நார்மலாகவே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸே குடிக்கிறதுக்கு ஏதுவானதாக இருக்கும். தாண்டி உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா இனிப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்க்காதீங்க. ஹனி இருக்கு இல்லையா, அது சேருங்க. இல்லைனா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனவெல்லம் இதெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மிக்சியில் ஓட விட்றீங்க பாருங்கள், அப்பயே சேர்த்து போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சி வந்துடும். இப்போ நீங்கள் இந்த ட்ரிங்க்கை எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் குடிக்கலாம். ஆனால் காலையில் எந்திரிச்சதுமே எம்டி ஸ்டொமக்கில் இந்த ட்ரிங்க்கை குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். இந்த ட்ரிங்க்கை தொடர்ந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களோட வெயிட்டை செக் பண்ணுங்கள். அதே மாதிரி 1 மாதம் ட்ரை பண்ணி 30ஆவது நாளோ இல்லை 31ஆவது நாளோ பார்த்திங்கன்னா நீங்கள் மறுபடியும் உங்கள் வெயிட்டை செக் பண்ணி பாருங்கள்.
ஒரே மாதத்தில் உங்களால் 3லேருந்து 4 கிலோ வரைக்கும் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் இந்த ட்ரிங்க்கை குடிக்கிறது மூலயமா. ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்ன, உங்களுக்கு ஒரு மாதம் ட்ரை பண்ணதில் என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை.